முயன்றால் முடியாதில்லை முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம். நீங்கள் எக்ஸாம் தமிழ் சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி BSC Avionics இந்த கோர்ஸை பற்றி சின்ன பேசிக் ஆகிட்டு தான் இன்றைக்கி வீடியோ உங்களை ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது பார்த்தா +2 முடிச்சுட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கோர்ஸ் சூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு, முக்கியமாக பார்த்தா ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி, அதாவது இந்த விமானத்துறை இந்த மாதிரியான இடத்துல ஒரு நல்ல ஜாப் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு இந்த கோர்ஸோட டீட்டெயில்ஸ், அதாவது இந்த கோர்ஸ்னால் என்னது, இதில் என்ன மாதிரியான டாப்பிக்கில் உங்களுக்கு கவர் பண்ணுவாங்க, இதெல்லாம் முடிச்சா எந்தெந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஃபீஸ் எல்லாம் எந்த ரேஞ்சில் வரும், தமிழ்நாட்டில் இதுக்கான காலேஜ் இருக்கா, அந்த மாதிரி டீட்டெயில் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா இந்த கோர்ஸ் எதை பற்றியது அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது பார்த்தோம்னா ஏர்கிராஃப்டில் ஆரம்பிச்சு, ஏர்கிராஃப்ட்னா எந்த டைப் ஆஃப் ஏர்கிராஃப்டாக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு ஆர்டிஃபிஷியல் சேட்டலைட்டு, நெக்ஸ்ட் ஸ்பேஸ் கிராஃப்ட்டு, இதிலெல்லாம் பார்த்தா எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸ்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, எப்படி அதை டிசைன் பண்ணுறது, புது புது டெக்னாலஜிஸ் எப்படி யூஸ் பண்ணி முன்னாடி இருந்த மெத்தடை விட கொஞ்சம் அட்வான்ஸாக கொண்டு போகிறது. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா மாடர்னாக ஏர்கிராஃப்டை எப்படி சேஞ்ச் பண்ணலாம், எதை யூஸ் பண்ணி அப்படின்னு பார்த்தா எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸை யூஸ் பண்ணி ஏர்கிராஃப்டை எப்படி மாடர்னாக சேஞ்ச் பண்ணலாம், என்னென்ன டெக்னாலஜி புதுசாக எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸ் யூஸ் பண்ணி கொண்டு வரலாம், இதை பற்றி ஒரு கோர்ஸாக பார்த்தா ஏவியானிக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்தா ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டோட ஒரு சப் பிராண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸ் இருக்கும்ல, இந்த எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸை பார்த்தோம்னா நம்ம ஒரு ஏர்கிராஃப்ட்லேயோ ஒரு சேட்டலைட்லேயோ இல்லை ஸ்பேஸ் கிராஃப்ட்லேயோ பார்த்தோம்னா எப்படி டெவலப் பண்ணலாம், எப்படி அந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம் பார்த்தா ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அதை பற்றி டீட்டெயில், அதோட ஆப்ரேஷன் பற்றி, அதோட மெயின்டெனன்ஸ் பற்றி, அதோட இன்ஸ்டால்மெண்ட் பற்றி, என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் யூஸ் பண்ணுறோம் கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக, இதை பற்றியே ஒரு கோர்ஸாக பார்த்தா இந்த ஏவியானிக்ஸில் உங்களுக்கு கவர் பண்ணுவாங்க. இதை பற்றிய டாபிக்ஸ் உங்களுக்கு நிறைய கவர் பண்ணுவாங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியருக்கான டாபிக், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கான டாபிக், ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமருக்கான டாபிக்ஸ், நெக்ஸ்ட் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியருக்கான டாபிக், கண்ட்ரோல் சிஸ்டம் ரெலவெண்ட்டான டாபிக், இந்த மாதிரி பார்த்தா எல்லா இன்ஜினியரையும் மிக்ஸ் பண்ண மாதிரியான ஒரு டாபிக் தான் உங்களோட சிலபஸில் கவர் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. ஸோ இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு நீங்கள் வெளியே வரப்போ பார்த்தோம்னா இந்த எலக்ட்ரானிக் சிஸ்டம் பார்த்தோம்னா ஏர்கிராஃப்டில் எப்படி யூஸ் பண்ணுறாங்க, அதை பற்றி ஒரு நல்ல நாலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அதாவது ரீசன்ட் டெக்னாலஜியில் எப்படி யூஸ் பண்ணுறாங்க, அதை பற்றி ஒரு நல்ல நாலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. அது என்னென்ன டிவைசஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு என்னென்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நேவியேஷனில் எப்படி யூஸ் பண்ணுறாங்க அதை பற்றி கற்றுக் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா கண்ட்ரோல் பண்ணுற இடத்துல எப்படி யூஸ் பண்ணலாம் இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸ்லாம், அதை பற்றி. நெக்ஸ்ட் பார்த்தா வெதர் கன்சல்டன்ட் பண்ணுறதுக்காக ஒரு மிஷின் இருக்கும், அங்கே எலக்ட்ரானிக் டிவைசஸ் எப்படி யூஸ் பண்ணுறாங்க அதை பற்றி. நெக்ஸ்ட் பார்த்தா மீட்ராலஜி பற்றி, அப்புறம் பார்த்தோம்னா ஏர் ரெகுலேஷன்ஸ் பற்றி, ஏர் ரெஃப்ரிஜரேஷன் பற்றி, இது மாதிரியான இடத்துல பார்த்தோம்னா இந்த எலக்ட்ரானிக் டிவைசஸை எப்படி இன்ஸ்டால் பண்ணுறாங்க, எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க, அதுக்கு என்னென்ன ப்ரோக்ராமிங் யூஸ் பண்ணுறாங்க, அது ரிலவெண்ட்டான டாபிக் தான் உங்களோட சிலபஸில் உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் நம்ம பார்த்தா ஒரு ஏர்கிராஃப்ட் இருந்தால் அதோட என்ஜின் பற்றிய டீட்டெயில், பேராமீட்டர் பற்றிய டீட்டெயில், லிமிடேஷன்ஸ் பற்றிய டீட்டெயில்ஸ், இந்த மாதிரி டீட்டெயிலும் உங்களோட சிலபஸில் கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பிஎஸ்சி கோர்ஸோட முக்கியமான எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தா இந்த எலக்ட்ரானிக் சிஸ்டம்ஸ்லாம் பார்த்தா நம்ம ஒரு ஏர்கிராஃப்ட்லேயோ ஒரு சேட்டலைட்லேயோ ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட்லேயோ இன்ஸ்டால் பண்ணும்போது எந்த விதமான ப்ராப்ளம் இல்லாமல் அது பார்த்தா சேஃப்டியாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கோர்ஸோட முக்கியமான தீம் அப்படின்னே சொல்லலாம். நிறைய இண்டஸ்ட்ரியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபியூச்சர்லி ஒரு நல்ல ஒரு டிமாண்டில் இருக்க ஒரு கோர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். பட் நீங்கள் ஜஸ்ட் யூஜி கோர்ஸ் மட்டும் கம்ப்ளீட் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு எம்எஸ்சியில் இது ரெலவெண்ட்டாக நிறைய கோர்சஸ் இருக்குது. அந்த மாதிரியான கோர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணும்போது நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் சைடு கூட உங்களுக்கு நிறைய வேலைகளாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்கணும் அப்படின்னா பேசிக்காக என்ன எலிஜிபிள் வேணும் அப்படின்னு பார்த்தா +1 +2 ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் ரெலவெண்ட்டான இங்கே ஒரு குரூப் எடுத்துருக்கணும். அது ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் பயாலஜியாகவும் இருக்கலாம், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் கம்ப்யூட்டராகவும் இருக்கலாம். பட் கம்ப்யூட்டராக இருந்தால் உங்களுக்கு ஒரு பெட்டர், ஏன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாப்பிக்கும் சிலபஸில் கவர் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கேட்குற எலிஜிபிள் என்ன அப்படின்னு பார்த்தா ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் கம்பல்சரியாக வேணும் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக கேட்குறாங்க. பர்சன்டேஜ் பொறுத்தவரையும் பார்த்தா ஒரு 50% மேலே வச்சிருந்தா போதும் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக வச்சிருக்காங்க. சப்போஸ் உங்களோட கேட்டகரி பொறுத்து அந்த 50-45 கூட குறையதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தா அட்மிஷன் ப்ராசஸ் பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு மெரிட் பேஸ்லேயே நிறைய காலேஜ் அட்மிஷன் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு சில காலேஜில் பார்த்தா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பேஸில், அதாவது அந்த யூனிவர்சிட்டி காலேஜ் பேஸில் ஓன என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு அது பேஸில் கூட அட்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அட்மிஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறது காலேஜ் பொறுத்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகுது. நெக்ஸ்ட் பார்த்தா ஃபீஸ் லெவல் எந்த ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா 35,000 கூட நிறைய இடத்துல உங்களுக்கு ஃபீஸ் ஸ்டார்ட் ஆகுது. இதுவே ஒரு 5 லட்சம் வரைக்கும் கூட ஒரு சில டாப் லெவல் காலேஜில் ஃபீஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபீஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு 35,000 5 லட்சம் வரையும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது பார்த்தா நீங்கள் எந்த காலேஜில் எந்த யூனிவர்சிட்டியை செலக்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும்.
இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் சூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுங்க. பேசிக்காக என்ன மாதிரியான ஸ்கில் வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து உங்களுக்கு ஒரு பொறுமை வேணும். ஏன்னு பார்த்தோம்னா, இது வந்து நிறைய தடவை ட்ரை பண்ண வேண்டிய வேலைகள் கூட இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அதனால வந்து பார்த்தா பொறுமையாக வந்து அந்த ஒர்க்கை ரிப்பீட்டடாக பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஸ்கில் வேணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கோஆப்ரேஷன் வேணும். ஏன்னா இது வந்து ஒரே ஆள் வந்து ஒர்க் பண்ண வேண்டிய ஃபீல்டு இல்லை. நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அந்த டீமோட ஒர்க் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு கோஆப்ரேஷன் ஸ்கில் வேணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா சப்போஸ் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் இந்த மாதிரியான லெவலில் வந்து ஜாயின் பண்ணி அடுத்தடுத்த பொசிஷனில் வந்து பார்த்தோம்னா நீங்கள் இன்ஜினியர், சயின்டிஸ்ட் இந்த மாதிரியான பொசிஷன் கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தா டீம் லீடிங் கெப்பாசிட்டி வேணும் உங்களுக்கு. ஏன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு கீழே வந்து நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க. அந்த டீமை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு டீம் லீடிங் கெப்பாசிட்டி வேணும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக்ஸ் மேலே, எலக்ட்ரிக்கல்ஸ் மேலே, கம்ப்யூட்டர் மேலே இது மேலாம் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வேணும். பேசிக் நாலேஜ் வந்து ஓரளவு தெரிஞ்சிருக்கணும். அப்படிலாம் ஸ்கில் இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த ஃபீல்டில் பெரிய அளவு கெரியரில் கூட நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த கோர்ஸோட சிலபஸில் என்னென்ன டாபிக் கவர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா சிவில் ஏவியேஷனாக என்னது அந்த மாதிரி டாபிக் கவர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இன்ஜினியரிங் டிராயிங் பற்றி கவர் பண்ணுவாங்க. ஏன்னா இதில் வந்து டிசைன் ரிலேட்டான ஒர்க்கும் நீங்கள் பண்ண போகிறீங்க. அதனால் இன்ஜினியரிங் டிராயிங்னா என்னது அது ரிலவெண்ட்டான டாபிக் கம்ப்யூட்டர் ரிலேட்டாகவும் அது மட்டும் இல்லாமல் வந்து தியரி ரிலேட்டாகவும் உங்களுக்கு கவர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எலக்ட்ரானிக் சிஸ்டம்னா என்னது இந்த மாதிரியான ஒரு பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எலக்ட்ரானிக் டிவைசஸ் பற்றி ஒரு பேப்பர் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா மெயின்டெனன்ஸ்லாம் எப்படி பண்ணுறது அதுக்கு ரெலவெண்ட்டான ப்ராக்டிக்கல் லேப்லாம் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஃபண்டமெண்டல் ஆஃப் ஃப்ளைட்டில் என்ன டிவைஸ் இருக்குது அதை பற்றி வந்து உங்களுக்கு ஒரு பேப்பர் வந்து கவர் பண்ணுவாங்க. இந்த ஃபண்டமெண்டல் ஆஃப் ஃப்ளைட்லேயே வந்து பார்த்தோம்னா மற்ற ஏர்க்ராஃப்ட்டை பற்றிய டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு கவர் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா டிஜிட்டல் டெக்னிக்ஸ்னால் என்னது, அந்த ஃப்ளைட்டு ஏர்க்ராஃப்ட் இந்த மாதிரியான இடத்துல டிஜிட்டல் டெக்னிக்ஸ்லாம் என்னென்ன யூஸ் பண்ணுறாங்க அதை பற்றி டாபிக் வந்து ஒரு பேப்பர் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஏர்க்ராஃப்ட் எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்னா என்னது, ஏர்க்ராஃப்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சிஸ்டம்னா என்னது, ஏர்க்ராஃப்ட் ரேடியோ கம்யூனிகேஷனா என்னது இந்த மாதிரியான டாப்பிக்லாம் உங்கள் சிலபஸில் வந்து கவர் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தா ஏர்க்ராஃப்டோட ஃபியூவல் சிஸ்டம் பற்றி உங்களுக்கு பேப்பரில் வந்து கவர் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஃபைல் ப்ரொடக்ஷன் சிஸ்டம்னா என்னது இந்த மாதிரியான டாபிக் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா எல்லாமே வந்து பார்த்தா ஏர்க்ராஃப்ட், ஸ்பேஸ் கிராஃப்ட் அது மட்டும் இல்லாமல் சேட்டலைட் இதுக்கு ரெலவெண்ட்டான டாபிக் தான் வந்து உங்களோட சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிக்கல் ரிலேட்டான டாபிக், எலக்ட்ரானிக்ஸ் ரிலேட்டான டாபிக், கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்டான டாபிக், ஒரு ப்ரோக்ராமிங் ரிலேட்டான டாபிக், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ரிலேட்டட் டாபிக் இந்த மாதிரியான எல்லாமே கலந்து வந்து பார்த்தா உங்கள் சிலபஸ் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணால் எந்தெந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா டொமஸ்டிக் ஏர்லைன்ஸில் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஃபாரின் ஏர்லைன்ஸ், அதாவது இந்த பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் இந்த மாதிரியான ஃபாரின் ஏர்லைன்ஸில் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்டர்நேஷனல் லெவல் ஜாப் கூட இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்டர்நேஷனல் லெவலில் போகும்போது உங்களோட சேலரி வந்து நல்ல லெவலில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டெஃபென்ஸ் சர்வீஸில் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள். டெஃபென்ஸ் சர்வீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து, இந்தியன் நேவிலேருந்து, இந்தியன் ஆர்மிலேருந்து எல்லாமே வந்துடும். ஸோ இந்த மாதிரியான டெஃபென்ஸில் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா பிஎஸ்யூ கம்பெனிஸ், அதாவது பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் கம்பெனி, இது வந்து எதுக்கு ரெலவெண்ட்டானது அப்படின்னு பார்த்தோம்னா ஏர்கிராஃப்ட், ஸ்பேஸ் கிராஃப்ட், சேட்டலைட் இதுக்கு ரெலவெண்ட்டான பிஎஸ்யூ கம்பெனிஸில் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அந்த ஏர்கிராஃப்டோட டிவைசஸ்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்களா அந்த மாதிரியான கம்பெனிஸில் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் லேட்டா இந்த மாதிரியான ஜாப்ஸ் கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்தா டிஆர்டிஓ, அதாவது டெஃபென்ஸ் ரிலேட்டான கம்பெனிஸில், அப்படி இல்லைனா வந்து பார்த்தா ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஃபைம்ஸில் இந்த மாதிரி இடத்துல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மோஸ்ட்லி வந்து நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ரைவேட்டில் கூட நீங்கள் போட்டீங்கன்னா நல்ல சேலரியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜஸ்ட் நீங்கள் யூஜி மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு போகிறத விட முடிஞ்ச அளவுக்கு பிஜி முடிச்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேலரி வந்து நல்ல லெவலில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா இந்த ஏர்கிராஃப்ட், ஸ்பேஸ் கிராஃப்ட் இதெல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்களா அந்த மாதிரியான கம்பெனிஸில் கூட நீங்கள் வந்து ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அங்கே வந்து எலக்ட்ரானிக் டிவைஸ்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அந்த ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துல அதுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட் லெவலில் இந்த மாதிரியான பொசிஷன்லாம் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் நீங்கள் ஜஸ்ட் பிஎஸ்சி மட்டும் முடிச்சுட்டு போகும்போது ஃபஸ்ட்டு ஒரு அசிஸ்டன்ட் லெவலில் தான் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது வந்து உங்கள் ஸ்கில் ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இம்ப்ரூவ் ஆக அடுத்த பொசிஷனுக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஹையர் ஸ்டடீஸ் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா நீங்கள் எப்படி சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எம்எஸ்சிலே இதுக்கு ரெலவெண்ட்டான கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லை எம்எஸ்சிலே வந்து பார்த்தா ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ரெலவெண்ட்டான கோர்ஸ் கூட நீங்கள் வந்து சூஸ் பண்ணி படிக்கலாம். இல்லைனா நீங்கள் எம்பிஏ படிக்கலாம், பிஜிடிஎம் கோர்ஸ் வந்து படிக்கலாம், இல்லை பிஜி டிப்ளமோ வந்து பார்த்தா ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டோட ரிலேட்டான கோர்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி படிக்கலாம். ஸோ ஹையர் ஸ்டடீஸ் பண்ணும்போது உங்களோட சேலரி வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான ஃபீல்டாக சூஸ் பண்ணும்போது ஹையர் ஸ்டடீஸும் வந்து சூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நல்ல டாப் லெவல் காலேஜும் எய்ம் பண்ணுங்கள். இதுக்கு ரெலவெண்ட்டான காலேஜ் வந்து தமிழ்நாட்டில் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. என்னென்ன காலேஜ் அப்படின்னு பார்த்தா வேல்ஸ் யூனிவர்சிட்டி சென்னையில் வந்து இதுக்கு ரெலவெண்ட்டான கோர்ஸ் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹிந்துஸ்தான் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அண்ட் சயின்ஸ் இந்த காலேஜ்லேயும் வந்து உங்களுக்கு இதுக்கு ரெலவெண்ட்டான கோர்ஸ் வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் இந்த மாதிரியான காலேஜில் கூட ஜாயின் பண்ணி படிக்கலாம். ஸோ இந்த வீடியோ மூலிமா பிஎஸ்சி ஏவியானிக்ஸ் இந்த கோர்ஸை பற்றி பேசிக்காக உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடைச்சிக்கும் நம்புறேன். எனவே தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.